ஹாய். நம்ம மதுஸ் வேர்ல்டு வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எந்த வீடியோ போட்டாலுமே அதில் வந்து அக்கா ஸ்னீச்சிங் சேலஞ்ச் போடுங்க, அண்ணா போடுங்க அப்படின்னு ரொம்ப கமாண்ட் எந்த வீடியோலையுமே எல்லா வீடியோலையுமே வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டியே அந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ எப்படி இருக்குது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் தெரியுதா? மிளகாத்தூள் எடுத்துருக்கோம். எனக்கு வந்து தும்மெல்லாம் அதிகமாக வராது. ஆனால் ஐஷுக்கு வந்து அப்படி கிடையாது. அடிக்கடி தும்பிட்டே இருப்பா. அதுவும் அடுக்கு தும்மல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்படின்னு பார்ப்போம். இந்த அடுத்து எடுத்து வச்சுருக்கிறது பெப்பர் தூள். ஸோ இது வந்து ஒரு ஆவி பிடிக்கிறதுக்கான ஒரு மருந்து. ஸோ இதை எப்படி பண்ணி பார்ப்போம். அது கொஞ்சம் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு இதை புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் வந்து பட்ஸு கடைசி சான்ஸ் வந்து ஃபஸ்ட்டு தான். ஸோ அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாத்தூள் வந்து நீ தான் ராசியான மூஞ்சில தேய்ச்சிடாதீங்க, உள்ளே விடணும், மூக்கெல்லாம் காந்தும் போயிருங்க. அப்போ மூக்கெல்லாம் ஆகுது, வர மாட்டேங்குது. சரி ஆகுது. ஓகே, நான் ட்ரை பண்ணுவேன். மூக்குக்குள்ளே விடுங்க. பக்கத்துல விடுங்க, அப்பதான் வரும். இது மூஞ்செல்லாம் காந்துருக்குதா? எங்க இப்படி பண்ண வராதுங்க. என்ன பண்ண பக்கத்துல வைங்க. ஆனா அது ஸ்மெல் வர மாட்டேங்குது. தும்மல் எதுவும் வர மாட்டேங்குது. பெப்பர் நீ ட்ரை பண்ணுங்க. இது பெப்பரா? ஒரு அப்படியே கொஞ்சம் எடுத்து அப்படி மூக்குக்குள்ள வச்சு ஒரு வாரம் ஆகி போச்சு. விடிஞ்சா 2வது வாரம்னு போஸ்டர் தான் வரல. காந்தது கண்ணா என்ன இருமுற? இருமலடா, உருமுற. கமரதான் சரி, தும்பல் வர மாட்டேங்குது. அடுத்து பட்ஸ் பண்ணி போறோம். யாரு வந்துட்டா சரி, வர மாட்டேங்குது. எதுலயும் யாரு வந்து அவங்க தான் வந்தாரா? ஆமா, அதிகமா யாரு தும்பல் விடுறீங்க? ஒன்னே வர மாட்டேங்குது. வராது. ட்ரை பண்ணி நீங்க கையில வச்சுக்கோங்க. உள்ள டச் பண்ணுங்க. எனக்கே வரலன்னா எனக்கு எப்படி வரும்? சரி, நான் ட்ரை பண்ணுறேன். கண்ணீர் தான் இருக்கு. வந்துச்சா? வரல. அவசரத்துக்கு ஒரு தும்மல் கூட வரல. அத்த நேரத்தில் விட்டுட்டே இருப்பேன். இது உள்ள விட்டு வரமாட்டேங்குது. ஐயோ, பயமாவும் இருக்கு. வலிக்குமானு.
இவ்வளோ வரைக்கிட்டாச்சு. ஒன்றும் கூட ஒரு கண்ணெல்லாம் கலங்கிருக்கா. வெற்றி. ஐயோ நானா ஒன்று வெற்றி. இப்போதைக்கு லீடிங்கில் நான் தான் இருக்கேன். சரி துண்டு எடுத்து பண்ண வாங்கம்மா, எங்கள் வீட்டு செல்லக்குட்டி எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. அங்கே தும்மல் வருமா? எப்படி தும்முவ? அதாவது அவனுக்கு இந்த தும்மல் வர ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்ப்போம், தும்மல் வர பார்ப்போம். அப்பா இப்போ வின்னிங்கில் இருக்கேன் ஃபஸ்ட்டு. அம்மா ரொம்ப கொடுக்க போறியா? கொடுத்துரு. அப்படி சொல்லி ஒன்றுமே வர மாட்டேக்கா. சரி, ட்ரை பண்ணுவேன். லாஸ்ட்டு சான்ஸ். மூடி ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டேன். சத்தமாக பேசுவேன். அம்மா ஏ அக்காளைக்கு உன்னை நம்பிட்டாங்க. என்ன திட்டிடுவேன், இது என்ன சேலஞ்சு பண்ணுது, இதுக்கு நீ சேலஞ்சுக்கே ஒருத்தர்லன்றாங்க. ஏதாவது ஒரு மூக்கில் அப்படியே டீப்பாக உள்ள எடுத்துட்டே காந்தி எடுக்கு. மசாலா வேண்டாம். எங்க பாரு மசாலாலாம் இருக்கு. உங்க அம்மா தோத்துட்டா. அப்பா யார் ஜெயிச்சாப்போ? சும்மா சொன்னா இருமிக்கிட்டு இருக்கு. ஒரு வாட்டி கூட ட்ரை பண்றேன், எனக்கு வர மாட்டேங்கிற. என்ன செய்ய வராது சொல்லவே. உங்களோட முறையை எடுத்து எல்லாம் விட்டு பார்த்துட்டேனே. என்ன இது பண்ணி சொல்லு. நீ தோத்தாங்குழி ஃபெயில். தும்புங்க நீங்க எடுத்து எடுத்து. நான் தும்மி தான் லீடிங்கில் இருக்கேன். நான் எதுக்கு தும்பிட்டே இருக்கணும்? நீ வந்து அதை ட்ராப் பண்ணு. பெட்டர் லைக் நெக்ஸ்ட் டைம். கொஞ்சம் வாரி மூக்கில் போட்டு. சரி வந்து ஓகே. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து ஒரே ஒரு தும்மல் தான், அது எனக்கு மட்டும் தான் வந்துச்சு. அது எதில் வந்துச்சு உங்களுக்கு? எனக்கு வந்து துண்டை வச்சு அந்த துண்டை வந்துச்சு. நான் இது வரைக்கும் விட்டுட்டேன், வரவே இல்லை. இது விட்டுட்டேன். வீடியோவில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். வரலாம். ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ ட்ரை பண்ணால் வரவே இல்லை. சரி நாங்கள் ட்ரை பண்ணோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஓகே, நீங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். நாங்க எதை வச்செல்லாம் அடுத்து வந்து என்ன வந்து சேலஞ்ச் போடலாம் அப்படிங்கிறது நீங்க வந்து சொல்லுங்க. எதை வச்சு சொன்னீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க.